உன் சாதி புத்தி உனக்கு கொள்கையும் ஏறாது, கோட்பாடு ஏறாது, ஒரு விளங்காது வார்த்தை என்னமோ வருது, அதெல்லாம் உனக்கு ஏறாது. நான் என்ன சொல்றேன், நீ இந்த பொட்ட மாதிரி பேசிட்டே போவாத. மீசைய முறுக்கி விடுற, மீசைய முறுக்கினவெல்லாம் வீரப்பனாயிட முடியாது. உண்மையிலே உனக்கு மீசைன்னு ஒண்ணு இருக்குதுன்னா ஒரு தேதியை குறிப்பிடு. நீனும் வா, நானும் வரேன், தலைமை தாங்குவோம், நின்னு பாத்துருவோம். நீ ஏன் நானும் பாத்துக்கு ஒரே நாள்ல முடிஞ்சு போடுங்கள, ஒரே நாள்ல முடிச்சு பிரச்சனைய எதுக்கு வளர்த்துற? நீனும் வா, நானும் வரேன், ஒரு மைதானத்தை தேர்ந்தெடுப்போம். உன் படையும் அந்த சிறுத்தையெல்லாம் கொண்டு வா, எங்க ஆளு சிங்கத்தெல்லாம் கொண்டு வர, நின்னு பாப்போம், பார்த்து ஒரு முடிவு கட்டிடுவோம். அன்னையோட